மெஷின் நாங்கள் ஸ்பெஷலாக 9000 rupees ஃபுல் செட் தரோங்க மேம். இது ஆமாம் ஃபுல் செட் ஸ்டாண்ட் டேபிளோட 9000 ரூபாய்க்கு தரோங்க மேம். இது வந்து என்னென்னா 2400 ஸ்டிச் நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்துக்கு பண்ணிக்கலாம். அதே மாதிரி டொமஸ்டிக் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து ஸ்டிச்சிங் பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாடல் வந்து ஸ்பெஷல் மாடலுங்க மேம். இதில் வந்து ஜிக்ஸாக் எல்லாமே பண்ணிக்கலாம், சாரி உருட்டி அடிச்சுக்கலாம், பட்டன் தைச்சிக்கலாம், காஜா பண்ணிக்கலாம், எல்லாமே இந்த மெஷினில் பண்ணிக்கலாம். இங்கே நீங்கள் கடைக்கு வந்திருந்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு டெமோ கொடுத்து காமிப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உஷா ஓடிஜி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 60 லிட்டர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், மிரர் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க, பேக் டோஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரில்லிங் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இதில் இந்த மாதிரி நாப் டைப்பில் நமக்கு அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 60 லிட்டருங்க. இந்த ஃபுல் சைஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு மெட்டாலிக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் ஃபினிஷும் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது வந்து ஆஃபரில் இருக்குங்க. அது போக அதோட அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ரேயோட வருங்க. நீங்கள் வந்து இதில் நீங்கள் ஒரு கேக் பேக் பண்ணிக்கலாம், ஒரு தந்தூரி சிக்கன் பண்ணிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் தந்தூரி பண்ணலாம். வெஜிடேரியன் இருந்தாலும் வெஜிடேரியன் பண்ணிக்கலாம், ரீஹீட் இருந்தால் ரீஹீட் பண்ணிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து 8495 ரூபாய்ங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து 3850 ரூபாய்க்கு தருவாங்க. 4 லிட்டர். ஆமாங்க. உஷா சிங்கர் ஜாக் இந்த 3 மெஷினுக்கு வந்து நாங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து 22,500 ஆஃபர் கொடுத்துருக்கோங்க மேடம். ஸ்பெஷல் ப்ரைஸ் தருவாங்க. வேறு இந்த மாதிரி பாருங்க, ஜேபிஎல்னு சொல்லி கம்பெனி இருக்குங்க மேம். அந்த மெஷின் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 21,000 ரூபாய்க்கு ஒரு ஸ்டெபிளைசர் ஃப்ரீயோட தருவாங்க மேம். இது கூட ஸ்டெபிளைசர் ஃப்ரீயாக தருவாங்க. உஷா இருக்குங்க. கிராம்ப்டனில் எடுத்துட்டிங்கன்னா 40 to 50% ஆஃப் தருவாங்க. சீலிங் ஃபேனில், டேபிள் ஃபேனில், பெடஸ்டல் ஃபேன்லைங்க. ஆட்டம்பர்க் வந்து இந்தியாஸ் நம்பர் 1 BLDC ஃபேனுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து 40 to 50% தரோம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் சென்டர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே வந்து இல்லாத ப்ராடக்ட்ஸே கிடையாது. நீங்கள் வந்து தையல் மிஷின் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு பிளேஸுங்க. அதுவும் இல்லாமல் தீபாவளிக்காக ஏகப்பட்ட ஆஃபர்ஸும் கொடுத்துட்டாங்க. அதாவது நமக்கு இந்த தையல் மிஷினுக்கு கமர்ஷியல், டொமஸ்டிக் அதுக்கு மட்டும் கிடையாது, ஃபேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ 40 to 50% வரைக்கும் இருக்குது. ஹோம் நீட்ஸ் எல்லாமே இந்த ஒரு கடைக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாமே தீர்த்துக்கலாம். உங்கள் வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. குட் மார்னிங் சார். குட் மார்னிங் மேம். என்ன ஆஃபர், என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் மேம்? தையல் மிஷின் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. தையல் மிஷின் வந்து ஒரு 3 வகையாக இருக்குங்க மேம். தையல் மிஷின் வந்து இந்த வகையாக இருக்குங்க. இது வந்து சின்ன மிஷினுங்க மேம். இதில் வந்து நீங்கள் 1600 ஸ்டிச் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு இதில் வந்து ஒரு 4 மணி நேரம் ஆகும். அடுத்த டைப் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் மிஷினுங்க மேம். இந்த ஸ்கொயர் மிஷின் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஹெவி மிஷின். இது வந்து பெரிய மிஷினுங்க. இதில் வந்து நீங்கள் என்ன திக்னஸ் கிளாத் வேணாலும் தைச்சிக்கலாம். 2400 ஸ்டிச்சஸ் பர் நிமிஷங்க. ஆமாங்க, கமர்ஷியல் யூஸுங்க மேம். அடுத்தது வந்து இந்த மாதிரி பவர் மிஷினுங்க மேம். இந்த மாதிரி பவர் மிஷின் வந்து இதில் வந்து உங்களுக்கு உஷாவில் வருங்க, சிங்கரில் வருங்க, ஜாக்கில் வருங்க. இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறது வந்து ஜாக் மிஷினுங்க மேம். உஷா, சிங்கர், ஜாக் இந்த 3 மிஷினுக்கு வந்து நாங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து 22,500 ஆஃபர் கொடுத்துருக்கோங்க மேடம். ஸ்பெஷல் ப்ரைஸ் தருவாங்க. வேறு இந்த மாதிரி பாருங்க, ஜேபிஎல்னு சொல்லி கம்பெனி இருக்குங்க மேம். அந்த மிஷின் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 21,000 ரூபாய்க்கு ஒரு ஸ்டெபிளைசர் ஃப்ரீயோட தருவாங்க மேம். இது கூட ஸ்டெபிளைசர் ஃப்ரீயாக தருவாங்க மேம். இது எல்லாமே டோட்டலாக கமர்ஷியல் யூஸ். இப்போ வந்து லேடிஸ் வந்து வீட்டில் வந்து வச்சு வெளியில் தைச்சு தர மாதிரி ஐடியா இருந்தால் இந்த மாதிரி மிஷின் வாங்கிக்கலாங்க. அவங்களுக்கு இந்த பட்ஜெட் இல்லைன்னா பின்ன இந்த மிஷின் வாங்கிக்கலாங்க. இந்த மிஷின் நாங்கள் ஸ்பெஷலாக 9000 rupees ஃபுல் செட் தரோங்க மேம். இது ஆமாம் ஃபுல் செட் ஸ்டாண்ட் டேபிளோட 9000 ரூபாய்க்கு தரோங்க மேம். இது வந்து என்னென்னா 2400 ஸ்டிச் நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்துக்கு பண்ணிக்கலாம். அதே மாதிரி டொமஸ்டிக் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து ஸ்டிச்சிங் பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாடல் வந்து ஸ்பெஷல் மாடலுங்க மேம். இதில் வந்து ஜிக்ஸாக் எல்லாமே பண்ணிக்கலாம், சாரி உருட்டி அடிச்சுக்கலாம், பட்டன் தைச்சிக்கலாம், காஜா பண்ணிக்கலாம், எல்லாமே இந்த மிஷினில் பண்ணிக்கலாம். நீங்கள் கடைக்கு வந்திருந்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு டெமோ கொடுத்து காமிப்போம். இந்த மிஷின் இது வந்து ஆஃபரில் இருக்குங்க மேம். இது வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ் உங்களுக்கு 12,800 ரூபாய்க்கு தருவாங்க மேம். இந்த மாடல் இது வந்து உஷா ஜெனோம் மாடலுங்க. இதே மாடல் வந்து உங்களுக்கு வந்து சிங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கம்பெனிஸ் இருக்கு சார்? உஷாவும் சிங்கர் இருக்குங்க மேம். சிங்கர் இந்த மாடல் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாடல் டிஸ்கவுண்ட் போக 9,900 ரூபாய்க்கு தருவாங்க மேம். சரி, சேம் அதே பெர்ஃபார்மன்ஸ். சேம் பெர்ஃபார்மன்ஸ் 9,900 ரூபாய்க்கு ஸ்பெஷல் ப்ரைஸ் தீபாவளிக்கு தருவாங்க மேம். ஆமாங்க மேம். 2 பிராண்டுங்க மேம். ஒன்று வந்து உஷா, இல்லைன்னா ஒன்று வந்து சிங்கர். அந்த 2 பிராண்ட் நாங்கள் டீல் பண்ணுறோங்க. எப்போ வேணாலும் என்ன சர்வீஸ் இருந்தாலும் எங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஃபேன்ஸில் பார்த்தீங்கன்னா கிராம்ப்டன் இருக்குங்க மேம். கிராம்ப்டன், ஆட்டம்பர்க், உஷா இருக்குங்க. கிராம்ப்டனில் எடுத்துட்டிங்கன்னா 40 to 50% ஆஃப் தருவாங்க. சீலிங் ஃபேனில்,
டேபிள் ஃபேனில் பெடஸ்டல் ஃபேன்லைங்க. ஓகே ஆட்டம்பர்க் வந்து இந்தியாஸ் நம்பர் 1 BLDC ஃபேனுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து 40 to 50% தரோங்க. ஆமாங்க, எல்லா ஃபேனுக்கும் ஆஃபர் இருக்குங்க. ஆட்டம்பர்க் வந்து இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கான ஃபேனுங்க. அடுத்தது வந்து உஷாங்க மேம். உஷாலேருந்து சேம் 40 to 50% தருவாங்க. இதில் எல்லா டெக்கரேட்டிவ் மாடல், பிளெயின் மாடல் எல்லாத்துக்கும் வந்து 40 to 50% ஆஃப் தரும். உங்கள் ஹெல்தி குக்கிங்காக தீபாவளிக்காக ஏர் ஃப்ரையர், உஷா ஏர் ஃப்ரையர் 4.5 லிட்டர் ஏர் ஃப்ரையர் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ரேயோட வருங்க. நீங்கள் வந்து இதில் நீங்கள் ஒரு கேக் பேக் பண்ணிக்கலாம், ஒரு தந்தூரி சிக்கன் பண்ணிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் தந்தூரி பண்ணலாம். வெஜிடேரியன் இருந்தாலும் வெஜிடேரியன் பண்ணிக்கலாம், ரீஹீட் இருந்தால் ரீஹீட் பண்ணிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து 8495 ரூபாய்ங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து 3850 ரூபாய்க்கு தருவாங்க. 4.5 லிட்டர். ஆமாங்க, வெரி குட் டிஸ்கவுண்ட்டுங்க மேம். இது ஸ்பெஷல் ஒன்லி ஃபார் தீபாவளி ஆஃபருங்க மேம். ப்ரீ புக் பண்ணுங்க மேம். வந்து புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 daysல டெலிவரி கொடுத்துருவாங்க மேம். இது ஃபுல்லுமே டிஸ்ப்ளே ஆட்டோ. ஆமாங்க. டோட்டலா டிஜிட்டல் டிஸ்ப்ளே மேம். ஓகே. என்னென்ன டெம்பரேச்சர் செட்டிங் இருக்குங்க மேம். வேற நீங்க வந்து எவ்வளவு நிமிஷத்துக்கு வேணாலும் செட் பண்ணிக்கலாங்க மேம். அந்த ஆமாங்க. வெஜ் நான் வெஜ் எல்லாத்துக்கும் தனித்தனியா ஆமாங்க. இல்ல நீங்க வந்து ஒரு பிளேட் வருங்க மேம். நீங்க இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா பிளேட் வேணாலும் வாங்கிக்கலாங்க மேம். ஒரு பிளேட் நீங்க வெஜிடேரியனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிளேட் நீங்க நான் வெஜிடேரியனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இந்த ஆஃபர் தீபாவளி வரைக்கும் மேம். இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா உஷா OTG தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. 60 லிட்டர் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பாத்தீங்கன்னாவே தெரியும், மிரர் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க, பேக், டோஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிரில்லிங் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இதுல இந்த மாதிரி நாப் டைப்ல நமக்கு அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 60 லிட்டருங்க. இந்த ஃபுல் சைஸ் நீங்க பாத்துக்கோங்க. இந்த ஒரு மெட்டாலிக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் ஃபினிஷும் வந்திருக்கு. பாத்தீங்கன்னாவே தெரியும், இது வந்து ஆஃபர்ல இருக்குங்க. அது போக அதோட அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் இங்க வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா MRP 22,200. ஆஃபர் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 13,350 ரூபா தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பாக்குறது 60 லிட்டரா, இதுல 19 இருக்கு, 42, 29 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. உஷால நமக்கு வந்து ஆஃபர்ஸ் இந்த மாதிரி OTGல போயிட்டு இருக்கு. இது உஷா ஜனோமியோட டேபிள் டாப் மாடலுங்க. இன்பில்ட்டா இதில் 12 டிசைன் பேட்டர்ன்ஸ் வந்துடும். பேசிக்காக உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் நாலேஜே இல்லை, நான் இனிமேல் தான் புதுசாக லேர்ன் பண்ணிக்க போகிறேன்னா இந்த மாடல் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். உள்ளே இருக்கிற மெக்கானிக்கல் வைஸும் அந்த ஓல்டு மிஷினில் என்ன இருக்குமோ அதே தான். புதுசாக மெக்கானிசம் இருக்கும், இதை நம்ம கற்றுக்கணும், இதுக்கு டைம் ஆகுங்கிற மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸும் இருக்காது. ஷட்டில் கேஸ், பாபின் கேஸ் எல்லாமே அந்த சின்ன மிஷினில் யூஸ் பண்ணுறதே தான். பாபின் வைன் பண்ணுறதும் இந்த லிவர் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக வைன் பண்ணிக்கலாம். இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் த்ரெட் இதில் கைட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு மேனுவலே சொல்லி தரீங்க. ஓகே, இது ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஆப்ரேஷன் வைஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். த்ரெட் இதில் லாக் பண்ணி விட்டுட்டு ஃபுட் கண்ட்ரோலர் பெடல் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. பெடல் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் வைண்ட் ஆகிக்கும். பழைய மிஷின்லலாம் விரல் வச்சு ஒரு சைடு அப் அண்ட் டவுன் போகாமல் பார்த்துப்பாங்க. இதில் நீங்கள் அந்த மாதிரி பண்ண வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக த்ரெட்டே அப் அண்ட் டவுன் போய்க்கும், எதுவுமே பண்ண வேண்டாம். அதே போல் 90% பாபின் ஃபில் ஆனதும் வைண்டிங்கும் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிரும். அந்த ஓல்டு மிஷின்ஸ் எல்லாத்துலேயுமே ஓவர் ஃப்ளோ ஆகும். இதில் அந்த மாதிரி ஓவர் ஃப்ளோ ஆகிற கம்ப்ளைண்ட்டும் அரெஸ்ட் ஆயிரும், வைண்டிங்கும் கட் ஆஃப் ஆயிரும். ஓல்டு மிஷின்ஸ் மாதிரி ஓவர் ஃப்ளோ ஆகிற கம்ப்ளைண்ட்ஸும் இருக்காது. சரிங்க. ஓகே, இதில் என்னென்ன மாதிரி ஸ்டிச்சஸ் எல்லாம் நம்ம போடலாம்? நார்மல் ஸ்ட்ரெயிட் லைன் ஸ்டிச்சஸ் பண்ணிக்கலாம். அது போக நம்ம சாரியோட சாரி ஷாலில் கார்னர் எட்ஜஸ் ரோல் பண்ணி ஸ்டிச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரோல் பண்ணுற ஸ்டிச்சிங் ப்ராசஸ் இதிலே பண்ணிடலாம். சாரியோடைய ஃபால்ஸ் வச்சு எம்மிங் பண்ணுறது, ஷர்ட்டுக்கு பட்டனுக்கான ஹோல்ஸு, ஜிப் அட்டாச்மெண்ட் ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு. ஒரு பிளைன் கார்மெண்ட்டை எடுத்து நீங்கள் சுடிதாரோ ப்ளவுஸோ ஷர்ட்டோ ஃபேண்டோ மேக்கிங்கே பண்ணிடலாம். ஓவர்லாக் முதல் கொண்டு ஒரே மிஷினில் வந்துடும். என்ன ஆஃபர் பிரைஸுங்க? இது உங்களுக்கு 12,800 வருங்க மேம். ஆஃபர் பிரைஸ். ஆஃபர் பிரைஸ் 12,800. ஆமாங்க, ஆக்சுவல் MRP 20,000ங்க. அதிலிருந்து எல்லா டிஸ்கவுண்ட்டும் போக தீபாவளி ஆஃபருக்கு 12,800 போட்டுருக்கோம். என்ன மாடலுங்க இது? இது அல்லூர் டீலக்ஸ். சாரி, இது அல்லூருங்கிற மாடல். ஓகே. ஜஸ்ட் நீங்கள் மெட்டீரியலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன டிசைன் பேட்டர்ன் வேணுங்கிறது இந்த செலக்டர் டைலில் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ நான் ஸ்ட்ரெயிட் லைன் பேட்டர்னுக்கு செட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக நம்ம இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அந்த பேட்டர்னுக்கு என்ன லென்த் வேணும், ஒரு ஸ்டிச் டு இன்னொரு ஸ்டிச்சுக்கான டிஸ்டன்ஸ், அதை செட் பண்ணிவிட்டு நீங்கள் பெடல் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். பழைய மிஷினில் துணியை தள்ளவும் செய்வாங்க, இழுக்கவும் செய்வாங்க. இதில் அந்த மாதிரி எதுவும் பண்ண வேண்டாம். ப்ளஸ் ஆட்டோமேட்டிக் தான். ரிவர்ஸ் லாக் ஸ்டிச்சும் இதில் இன்பில்ட்டாகவே வந்துடும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு நாபை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மெட்டீரியல் ஆட்டோமேட்டிக்காக ரிவர்ஸ் ஃபார்வர்ட் ஆகிக்கும். அந்த பழைய மிஷின் எல்லாத்துலேயுமே பண்ணும்போது நூல் கட் ஆகிற கம்ப்ளைண்ட் வரும். இதில் அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராது. இன்கேஸ் நீங்கள் பேட்டர்ன்ஸ் ஏதாவது மாற்றி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இந்த டிசைன் சார்ட்டை பார்த்துட்டு என்ன பேட்டர்ன் வேணுமோ அதை நீங்கள் செட் மட்டும் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் பெடல் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டிச் பேட்டர்னை மிஷின் ரன் பண்ணுது.
ஜிக்ஸாக் இப்போ ஜிக்ஸாக் போயிட்டு இருக்குங்க. இதில் நம்ம லென்த்தை கம்மி பண்ணி வச்சிட்டோம்னா சாட்டன் ஸ்டிச் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. இதை நம்ம எம்ப்ராய்டரி பர்பஸ்க்கு இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். முடிச்சிட்டேன், முடிச்சதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் டெக்கரேட்டிவ் டிசைன்ஸ் தேவைப்படுது, அதனுடைய நெக் பார்ட்டுக்கோ ஸ்லீவ் பார்ட்டுக்கோ நீங்கள் டிசைன்ஸ் ஏதாவது கொடுக்கணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த டிசைன் பேட்டர்ன்ஸை செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த டிசைனும் கொடுத்துக்கலாம். இதெல்லாமே நெக் பேட்டர்ன். எல்லாமே தீபாவளி வரைக்கும் ஆஃபர் இருக்கு. ஆமாங்க மேம். இந்த ஷால் அதெல்லாமே வந்து நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்குமே 2 years சர்வீஸ் வாரண்டி இருக்குங்க. டோர் ஸ்டெப் சர்வீஸ் வந்துருவாங்க. ப்ளஸ் டெமோவும் 2 டைம் வீட்டுக்கு வந்தே சொல்லி கொடுத்துருவாங்க. ஓகே. இதுலயே நிறைய வெரைட்டி இப்போ காட்டியிருக்கோம், பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகே. இதில் வேற என்னென்னலாம் பண்ணிக்கலாங்க? மாதிரி அப்ளிக் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம என்ன பேட்டர்ன் வேணுமோ அந்த பேட்டர்னை கட் பண்ணிவிட்டு நமக்கு தேவைப்படுற மெட்டீரியல் அதை அட்டாச்மெண்ட் ஒர்க் பண்ணிக்கலாம். அது போக ஜிப் ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே இந்த ஒரே மிஷினில் பண்ணிக்கலாம். இதை மெண்டிங் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. நம்ம டேரான மெட்டீரியல்ஸ் எல்லாத்துலேயுமே டேரே தெரியாத மாதிரி லாக் பண்ணி முடிச்சிடலாம். அது போக இந்த ஓவரேஜ் டிசைன்ஸ் மேக் பண்ணுறது பண்ணிக்கலாம். இது ரோல் ஹெம்மிங். இதுதான் நான் சொன்ன அந்த சாரீ ஷாலில் எட்ஜஸ் ரோல் பண்ணி ஸ்டிச் பண்ணும். அந்த ரோல் ஹெம்மிங் மிஷின்லேயே டிஃபால்ட்டாக வந்துடும். அது போக பட்டன் ஃபிக்ஸிங்கும் அதுக்கான ஹோல்ஸும் இதுலேயே நம்ம பண்ணிடலாம். சப்போஸ் நம்ம ரெடி பண்ண மெட்டீரியலுக்கு லேஸ் ஏதாவது அட்டாச் பண்ணணும்னு நினச்சோம்னா அந்த லேஸையும் இதுலேயே வச்சு ஃபீட் பண்ணி நம்ம ஒர்க் அவுட்டும் பண்ணிக்கலாம். இது ஷெல்டக் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் நம்ம அந்த குழந்தைங்க ட்ரெஸ்ஸில் தான் பார்த்துருப்போம். அந்த ஸ்லீவ்ஸு பஃப்க்கெல்லாம் இது யூஸ் பண்ணுவாங்க. இது குவில்ட்டிங் ஒர்க்குங்க. உள்ள ஃபோம் வச்சு நம்ம ரெண்டு லேயர் ஒர்க் பண்ணிக்கலாம். இதை நம்ம மேக்ஸிமம் நார்த் சைடில் தான் அதிகமாக பார்ப்போம். அந்த குளிர் தாங்கணுங்கிறக்காக இந்த மாதிரி மெட்டீரியல்ஸில் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த ஒர்க்கும் நம்ம இதே மிஷினில் வச்சு பண்ணிடலாம். இது ஃபால்ஸ் வச்சு ஹெம்மிங் பண்ணுறது. நமக்கு வெளியே அந்த டாட் மட்டும் தான் தெரியும். நம்ம கையில் பண்ண மாதிரி ஃபினிஷிங் இதில் கொண்டு வந்துடலாம். இது சாட்டன் ஸ்டிச்சிங், இது கார்டட் ஸ்டிச்சிங். அப்புறம் இது சர்ஜிக்கல் ஜாயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒர்க்கும் பண்ணிக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வீட்டுக்கு வந்து டெமோ சொல்லி தருவோம். டெமோவில் நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக தெரிஞ்சுக்கலாம். வீகார்டோட வாட்டர் ஹீட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃபரில் தாங்க போயிட்டு இருக்கு. க்ளோஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். வெளியில் அவுட்டர் பாடி வந்து பார்த்தீங்கன்னா ABSல கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 15 லிட்டர் நான் எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன். இதோட MRP ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12,850 ரூபா. ஆஃபருக்கு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6,450 ரூபா மட்டும்தான், தீபாவளி வரைக்கும் மட்டும்தான். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும் நமக்கு 3 இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டிங் காயில் கொடுக்குறாங்க, வாரண்டி கொடுக்கு. 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. 8 இயர்ஸ்க்கு இன்னர் டேங்க்குக்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டரில் ஆரம்பிச்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா OTGல ஆஃபர் இருக்குது, அதுக்கப்புறம் தையல் மிஷினில் ஆஃபர் இருக்குது. எல்லாமே தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து இதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.